ஸ்டார்ட். ஹாய் காய்ஸ், நான் இது வரையும் போகாத ஒரு இடத்துக்கு போக போகிறேன். ராஜஸ்தானுக்கு போக போகிறேன். என் தங்கச்சி, நான், அப்புறம் ஃப்ரெண்டு, என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு, இப்போ எனக்கும் ஃப்ரெண்டு. இது வரையும் பார்க்காத விஷயத்த பார்க்க போகிறேன். தாஜ்மஹாலுக்குலாம் போக போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரையும் நான் போனது கிடையாது. நான் அப்படியே போக போக என்னென்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரேன். இந்த வீடியோ நல்லா வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு சாதா கோச்சில் தான் ஏறினோம். ரொம்ப ஹாட்டாக இருக்குது, வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க என் தங்கச்சியும் அவங்க ஃப்ரெண்டும். நமக்கு அது பழகி போனவங்க தான், அவங்களுக்கு அது பழக்கம் கிடையாது. அதனால் இப்போ ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துருக்கோம். இங்கே நல்லா குளிச்சு ஜாலியாக அப்படியே இருக்குது. ஜாலியாக தான் போகுது லைஃபு. நாங்கள் நைட்டு சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரில டேஸ்ட்டு. பார்க்கும்போது பயமாக தான் இருக்குது. என்ன எப்படி இருக்க போகுது தெரில. சாப்பிட்டு பார்க்கலாமா? ரொம்ப ஆவரேஜாக இருக்குது. உப்பு வேற கிடைக்குது. எனக்கு ஓகே தான். மதியத்துக்கு இது ஓகே அப்படின்னு நினைக்குது. எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. என்ன பண்ணுறது, ட்ரை பண்ணுவோம். எழுந்துட்டோம், இட்லியும் சாம்பாரும் சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். செம்ம தூக்கம். வீட்டில் கூட நான் அப்படி தூங்க மாட்டேன் போல். இங்கே செம்மையாக தூங்குவேன். அண்ணனும் வேறு லெவல் தூக்கம். பூனா மட்டும் காலைல எழுந்து குறுக்க நெருக்க நடந்து டீக்கு அலைஞ்சிருக்கு. ஆனால் டீ கிடைக்கல. இப்போ அப்படியே சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். நல்லா தான் இருக்குது, ஜாலியாக தான் இருக்குது. இன்னும் மதியம் லஞ்சு. இப்போ போய் இன்னொரு குட்டி தூக்கத்தை போட போகிறேன். கூட்டம் மதியம் லஞ்சு. அதுக்கப்புறம் நைட்டு 8 மணி தான் இறங்குவோம். அது வரையும் என்ன பண்ண போகிறோன்னு தெரில, பார்த்துக்கலாம். ஹாய் கைஸ், 2வது நாள் ஆயிடுச்சு. 2வது நாளில் ஈவினிங் ஆயிடுச்சு. காலைல இட்லியும் வடையும் சாப்பிட்டோம். இப்போ நாங்கள் சப்பாத்தி ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். சப்பாத்தியும் ஏதோ எனக்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நல்ல தூக்கம், நல்ல ஏசியில் ஜம்முன்னு இருக்குது. ஏதோ பூனாவும் வீடியோ எடுக்குது. ரொம்ப பாவம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கையெல்லாம் சுட்டுருச்சா. வீடியோ முழுசா பாருங்க. நிறைய விஷயத்த போகிற இடத்துல நான் காட்டுறேன். ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை இப்படியே டெவலப் பண்ணி ஆகணும்னு படாத பாடுபடுறேன். ஆனால் டெவலப் ஆகவே மாட்டேன் அப்படின்னு ஒரே இடத்துல நிற்குது. நான் டெவலப் பண்ணுவேன். நைட் ஆகிடுச்சு. செகண்ட் டே சாப்பிட போகிறோம். இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் இறங்கிடுவோம்னு நினைக்கிறேன். இதோ பூரியும் நான் சாப்பிட்டே முடிச்சிட்டீங்க. அதுக்குள்ள ரொம்ப கம்மியாக இருந்ததா என்னன்னு தெரியலையே. இல்லை கம்மியாலாம் இல்லை, டேஸ்ட்டாக இருந்ததுனால நான் டக்குன்னு சாப்பிட்டேன். பூனா ஒரு அவங்களோட நம்மளோட ஸ்பீடு. அதுவும் சாப்பிட்டு முடிச்சிருச்சு. நான் தான் லேட்டு போல. எப்படி இருக்கு தெரியல, சாப்பிட்டு பார்ப்போம். பரவாயில்ல, நான் விட போர் அடிக்கணும்னு நினச்சேன். 3 பேருன்றதுனால போர் அடிக்காமல் ஜாலியாக போயிடுச்சு. இதோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறங்க போகிறோம். நம்ம அண்ணன் வேற நல்ல வேற லெவலில் காமெடி பண்ணுறாரு. அது சரி, என்னை வச்சு நீங்கள் தான் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க மக்களே. பூனாவும் அடிக்கடி மொக்கெல்லாம் வாங்கிச்சு. என்னைக்குமே மொக்க வாங்காத ஒரே தான். என்ன சொல்லிட்டு பாருங்க. அப்ப பல்லாலும் போய் பெட்ஷீட் உள்ள பூந்துன்னு தூங்கி இருந்துதான். நைட்டு இறங்கினதுக்கு அப்புறம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். எனக்கு சப்போர்ட் கால் பொறுத்து தான் இருக்கான். எல்லாரையும் சேர்த்துக்கோ, அவரையும் சேர்த்துக்கோ. பெப்சி கொட்டினாரு. பெப்சி இல்ல, ஸ்ப்ரைட் கொட்டிட்டாரு அண்ணன்.
What's your name, bro? ஒரே ஃபன்னா போயிட்டு இருக்கு. நிறைய கலாய்ச்சிக்கிட்டு இருக்கு. பூனாவை எல்லாரும் கலாய்க்கிறாங்க. ஒரே இறங்க போற நேரத்துல எல்லாரும் ஃபேமிலியா செட் ஆயிடும். என்ன ஒண்ணு இறங்க போற நேரத்துல செட் ஆயிடும். அவருக்கு இவர் பேரு வந்து மணி மணி மனோ அண்ணன் மணி மணி புவனா நம்ம தாத்தா பட்டேலா பட்டேலா பட்டேல் அவங்க பேரு சூப்பர். அவரு தான் நம்ம ஸ்ட்ரைட் ஆன கொட்டினவரு. ஹாய் ஹாய் அண்ணா நீங்க ஒரு ஹாய் ஹாய். ஜாலியா ஃபன்னா போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 1 ஹவர்ல இறங்க போறோம். இப்போதைக்கு இந்த ட்ரிப்புக்கு டாடி வந்து ஆனா இது என்னதுன்னா நிசான் முரேன் வந்து இறங்கிட்டோம். வாயில கூட வர மாட்டேங்குது. இப்போ இங்க இருந்து ஒரு ரூமை புக் பண்ணி 60 ரூபாய் 1 ஹவருக்கு அங்க போக போறோம். அங்க இருந்து டெல்லிக்கு போக போறோம். அங்க இருந்து ராஜஸ்தான் போக போறோம். வாங்க போலாம். மெட்ரோ இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால எதுல போவோம்னு தெரியல, ஆட்டோவா கேபா அப்படின்னு. இதுவரையும் நம்ம ஊர் மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஒன்று இங்கே இருக்க மக்கள் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. கீழே இறங்கி போயிட்டுருக்கோம் பாருங்க. எல்லாரும் ட்ரெயினுக்கோசம் வெயிட் பண்ணிக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க. ப்ரோ வாங்க. டெல்லி ஆட்டோ இதுதான். கேப் பிடிச்சிட்டோம். கேப்ல போயிட்டு இருக்கோம். ஒரு ரூம் புக் பண்ணி சிட்டிங்க போட்டு அங்கிருந்து காலைல இப்போ பார்த்தீங்கன்னா ஓல்டு டெல்லிக்கு வந்திருக்கோம். இங்கே ரூமை பார்க்க போகிறோம். மூணாக வர பசிக்குது சொல்லுது. ஏதாவது சாப்பிட்டா சாப்பிடுவோம், இல்லைன்னா ரூமில் போய் சாப்பிடுவோம். ஓல்டு டெல்லியை காட்டுற பாருங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள் கர்வ்டாக இருக்குது. எப்பயுமே ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். போகிறப்ப வேணால் கர்வ்டாக ஆகும். இங்கே ஸ்டார்டிங்கே கர்வ்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல பாருங்க. இங்கே 1 ஹவருக்கு 10 ரூபாய். இது ஃபுல்லாகவே ஏசி. நாங்கள் இங்கே தான் தங்கணும். இப்போ எழுந்து போகிறோம். எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் இது இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெல்லிலேயும் இருக்குது. இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. நாங்கள் இங்கே தான் தங்கணும். ஏசி இது வேறு. இதில் ஃப்ரீயும் இருக்குது. அது வந்து ஃபேன் மட்டும்தான் இருக்கும். ராஜஸ்தானுக்கு ட்ரெயின் ஏற போகிறோம். இப்போ அதுக்கோசம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரிப் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. முன்னாடியாவது ஏசியில் இருந்தோம். இது ஏசியும் கிடையாது, நார்மல். வெயில் தான் தாறுமாறாக அடிக்குது. அதுவும் ஆகஸ்ட்டில் இவ்வளோ வெயில் அடிக்கிறது கொஞ்சம் புதுசாக இருக்குது. ஏன்னா கடந்த ஒரு 2 வருஷமாக நல்ல மழை. ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்லாம். இந்த வாட்டி ஆகஸ்ட்டில் பயங்கரமாக வெயில் அடிக்குது. போகலாம். ட்ரெயின் ஏறிட்டோம். ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கு. ட்ரெயின் 1 ஹவர் லேட்டாக. அண்ணன் புலம்பிக்கிட்டு இருக்கு. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. எப்போ வரும்னு பார்த்து ட்ரெயின் ஏறிட்ட ஒரு வழியாக நேரத்தில் தூக்கி போட்டு அப்படி ஜாலியாக வெயிட் பண்ண இரு, நான் எனக்கு எடுத்துகிட்டு வரேன். சப்பாத்தி இது என்னன்னே தெரில. இதுவும் என்னன்னு தெரில. இது வந்து நம்ம வெயில் காலத்தில் சாப்பிடுவோம்ல அது. இது வந்து சாப்பாடு. இதுவும் என்னன்னு தெரில. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. பட் என்னன்னு தெரில. அதில் வந்து சாப்பிடல.
ஒரு இந்திக்கார கேங் வந்தாங்க, ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிட்டாங்க. இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு. அவங்களும் கஷ்டப்படுறவங்க தான், நம்மள மாதிரி தான் எல்லாருமே. சப்பாத்தி வாங்கியிருக்கோம், சாப்பாடு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. கொஞ்சம் சுமாரா? உப்பே இல்லடா டே அதுல எதுவுமே. உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போனா, உப்பு இல்லைங்க, சாப்பாடே இல்லைங்க. இது சாப்பிடுச்சிருவோம். இந்த ஆனியன் படத்துல வரும்ல, அப்பளமா இல்லை கச்சிப்பா அந்த மாதிரி இருக்கு. கை துடைக்கலாம் போல இருக்கு. என்ன பண்றது, வெளியே வந்தா அதெல்லாம் தாண்டி தான் அவனோட வீட்டுல செய்யும் போது டைமுக்கு சாப்பிட கூட மாட்டோம். அம்மாக்கள் அருமைகள் தெரிகிறது. தெரியுது அம்மாவோட கஷ்டம். என்ன பண்றது? ஓகே, இது ரொம்ப பேசுற, கை வலிக்குது. இப்போ சாப்பிட உட்காந்துருக்கோம், ட்ரெயினில் போயிட்டே இருக்கோம். எல்லாரும் ஃபோன் பண்ணி இன்னுமா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா இன்னும் போயிட்டு பின்னாடி வேற இல்லை, பேக் லைட் வச்ச மாதிரி பறிச்சுன்னு இருக்கு. வச்சுட்டா படத்தெல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இதுவில் தான் இருக்கும். நான் இந்த மாதிரி தான் ஏசி கம்பார்ட்மெண்ட் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நான் இப்போ தான் நிஜத்தில் பார்க்குறேன். நம்ம அண்ணனால எல்லாமே ஃபோட்டோ எடுக்க வந்திருக்காரு. ஹலோ பேசஞ்சர் நம்ம யூடியூப் சேனலை பற்றி கேட்டார், சொன்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. நல்லாயிருக்கு, இதையும் பார்த்தாச்சு. இவரால் தான் இங்கே வந்திருக்கோம். இவர் எதுவும் மெடல்லாம் வேறு வாங்கியிருக்காரு. டிடிஆர் தான், ஆனால் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கார். ஃபோட்டோலாம் காட்டினார். இவரால் தான் இந்த கம்பார்ட்மெண்ட் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்களா, இது பக்காவான கிராமமாக இருக்கிறதுனால லஞ்சுக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. அது வேணுமா இது வேணுமா 132 வாட்டி வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எங்களுக்கு தேவைப்படுது, பத்தும் அது கேட்க மாட்டாங்க. அவன் அண்ணன் தான் ஓடுறாரு கடைசி வரைக்கும். அவன் ரொம்பவே உழைக்கிறாரு. வீட்டில் ரேஷனில் அரிசி கூட வாங்கியிருப்பாரா தெரில, இங்கே சாப்பாடு வாங்க ஓடுறாரு. எல்லாம் தலையெழுத்து என் கூட சேர்ந்தா அவங்களும் கஷ்டம் தான். இது வந்து என்னன்னே தெரியல. மிளகா இருக்கு, மிளகா பஜ்ஜி இருக்கு, ஆறி போயிருக்கு. அதான் சாப்பிட்றோம். பசிக்கு என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தானே ஆகணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்கிடுவோம். இறங்கிட்டு அந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஹலோ காய்ஸ், ராஜஸ்தான் வந்துட்டோம். இப்போ ட்ரெயினில் இருந்து இறங்க போகிறோம். இறங்கி நேராக ரூமுக்கு தான். மூணு நாள் ட்ராவல். இப்போ இறங்குறோம். பயத்துக்கே பயத்தை காட்டுறாரு. நம்மலாம் காட்டில் ரைட் பண்ணேன், நம்மலாம் காட்டில் அப்படி யானை, புலி, சிங்கம் இது எல்லாத்தையும் பார்த்தவங்க. நம்ம போய்த்துவோமா? அண்ணன் நமக்கு பயத்தை காட்டுறாரு. பார்த்தீங்கன்னா இறங்கிட்டோம். ஓகே ஓகே, இப்போது ரூமுக்கு போக போகிறோம். ஆல்மோஸ்ட் நினச்ச மாதிரி நினச்ச பிளான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, கொஞ்சம் ட்ரெயின் மட்டும் டிலே அங்கங்கே. ஏன் இவ்வளோ கிளாரிட்டி கம்மியாக தெரியுதுன்னு தெரியல ஃபோனு. லைட் இல்லை, அதனால் அப்படி இருக்கு போல். அப்படியே போக அப்டேட் பண்ணுறேன். நாங்கள் காரில் போயிட்டுருக்கோம், ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். நாளைக்கு டெசர்ட்டுக்கு போவோம். நாளைக்கு டேப்லெட் வேறு லெவல் பண்ணுறோம். இதுதான் இந்த இதோட ரெசார்ட்டோட நேம். சூப்பராக இருக்குல்ல? இது மாதிரி இருக்குது, சந்திரமுகி வீடு மாதிரி இருக்குது. வந்துட்டோம் ரூமுக்கு. அண்ணன் முகத்தில் இப்போ தான் சிரிப்பே தெரியுது. இவர் தான் நம்மளை பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வந்தார். ரொம்ப நல்லவராக இருக்கார். அவர் தான் ஓனரும் கூடயா. ஹாய், ஃபைன், வெல்கம்.
தேங்க்யூ. இதுதான் நம்ம ரூமு. ராஜஸ்தானுக்கு வந்து சேர்ந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போர் கூட அடிச்சிருக்கலாம். இதுக்கு மேலே வர வீடியோ கண்டிப்பாக போர் அடிக்காது, நான் அதுக்கு கண்டிப்பாக கேரண்டி கொடுக்குறேன். வேறு லெவலில் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி ஒரு நல்ல வீடியோவை எடுத்துகிட்டு வந்து உங்கள் கண்ணுக்கு காட்டுவேன். நாங்கள் இங்கே வந்து சேர்ந்துட்டோம், ரொம்ப தூரம் வந்துட்டோம். நீங்கள் முழுசாக நீங்களும் பார்க்கணும். ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் நானும் திரும்பி வருவேன்.